Hello dear children, all are welcome to our 4th standard mathematics online class. In this class we have to continue about division. Today topic is division of number by multiple of 10 and 100. So first all of you write the heading. Okay, so multiples of 10 and 100. In this previous session we are also discuss about division of number by 10, 100 and 1000. Yes. So in this class multiple of 10 and multiple of 100. What's a multiple of 10? Multiple of 10 is nothing but you have to 10, 20, 30, 40, 50, 60, 70, 80 and 90. This is a multiple of 10. What's a multiple of 100? 100, 200, 300, 400, 500 and 600, 700, 800. This is a multiple of 100. So in the two numbers divide, panna, how will you divide? So we will divide panna, then in the class. Okay, multiple of 10 or multiple of 100 we will divide. Okay, for example, 6832 divided by 50. 6832 divided by 50. For example, 6832 divided by 50. So 50 is a multiple of 10. 50 is also multiple of 10. Multiple of 10 na unna illama. 50 unni 10 naala divide aagudhu. The remainder enna unna 0 unna factor. Okay va? Adu 10 naala enna seiyum divide aagudhu. Andha number. Okay va? So adukku name ga undi enadhu multiple. 6832 is divided, 50 is also divisor. So first all of you write the divisor 6832. Next all of you write the divisor 50. Okay. So first 50 is also 2-digit number, right? Right. So first all of you number the first 2-digit number. Now if you have divisor 2-digit number, you can take first 2-digit number. Okay. Listen children, all of you go to left to right the number. Suppose my division of what you can go to left to right. Okay. So first all of you take first 2-digit number 68. So how many 50s is also there in 68? Because 68 la no 50 how I have to tell you. Multiple of 10. 50 is also multiple of 10. 50 is the 10 oda multiple da. Okay. Va? So 10 ala multiply panna kure vandu enna multiple of 10. Okay, 10 is multiply 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90. Okay, if we divide this, divide this. Okay, so first, 6832 divided by 50. For 50, we divide this. 6832 divided by 50. So, normal long division method, we do the same procedure. This is divide this. Okay, divide 52,881 by 600. 81 by 600. So 600 is also multiple of 100. Very good. 600 is also a multiple of 100. 100 is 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 a multiple of 100. 100
சிக்ஸ் டேபிள் எழுதுங்க. ஒன் சிக்ஸ் இஸ் சிக்ஸ். ஹவு மெனி ஜீரோஸ் ஆல்சோ தர்? டூ ஜீரோஸ். ஃபர்ஸ்ட் ஆல் ஆஃப் யூ ரைட் ஒன் சிக்ஸ் இஸ் சிக்ஸ். ஹவு மெனி ஜீரோஸ் ஆர் லெஃப்ட்? டூ ஜீரோஸ். நெக்ஸ்ட் ஆல் ஆஃப் யூ ரைட் டூ ஜீரோஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஈஸியஸ்ட் மெத்தட். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஆல் ஆஃப் யூ ரைட் த சிக்ஸ் டேபிள். நெக்ஸ்ட் யூ ஹேவ் டு புட் த ஜீரோ. ஹவு மெனி ஜீரோஸ் ஆர் தர்? சிக்ஸ் ஹண்ட்ரட். ஹவு மெனி ஜீரோஸ்? டூ ஜீரோஸ். ஜஸ்ட் யூ ஹேவ் டு புட் த ஜீரோஸ், டூ ஜீரோஸ். ஓகே ஓகே கைஸ், ஸோ லெட் அஸ் ஸ்டார்ட். Division 52,891 divided by 600 divided by 600. So 600 is also 3-digit number. So first all of you take first 3-digit number 528. But 528 is the smallest number. It is smallest number 600. 528 is also a smallest number. So just find up and first 4-digit number. ஓகேவா? சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட் நம்பர் என்னமா? ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி. ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ன நம்பர்? ஸ்மாலஸ்ட் நம்பர். ஸோ நான் ஸ்மாலஸ்ட் நம்பர் நல்லா எல்சிவேன். ஃபஸ்ட் ஐ ஹேவ் டு டேக் த ஃபஸ்ட் 4-digit நம்பரை எடுத்துக்கிறேன். 5,289. ஆல் ஆஃப் யூ சீ த டேபிள் வெதர்
4800 4800 8 ஓகேவா சொல்லுங்க நான் ஃபஸ்ட்டு த்ரீ டிஜிட் எடுக்கிறேன் ஏன்னா டிவைஸ் டிவைசர் இஸ் ஆல்சோ த்ரீ டிஜிட் நம்பர் ஃபஸ்ட் த்ரீ டிஜிட் நம்பர் வந்து டிவைஸோட கம்பேர் பண்ணும்போது ஸ்மாலஸ்ட் நம்பர் நான் என்ன நெக்ஸ்ட் ஒரு நம்பரை சேர்த்து எடுத்துக்கிறேன் 5289 நான் எடுக்கிறேன் இப்போ அகைன் டேபிள் செக் பண்ணுங்கள் டேபிள் எங்கே வந்து இப்போ 5400 வந்து பிக்கஸ்ட் நம்பர் இந்த நம்பரோட இப்போ இதுக்கு ஸ்மாலஸ்ட் நம்பர் ப்ரீவியஸ் என்ன வருது 4800 ஸோ 18600 மல்டிப்ளை பண்ண ஆன்சரில் 4800 நெக்ஸ்ட் ஆனால் சப்ராக்ட் திஸ் டூ நம்பர்ஸ் 9 ஜீரோ சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்ன 9 8 ஜீரோ சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்ன 8 சூடந்து 8 7 ஜஸ்ட் பாரோ ஒன் நம்பர் 5 பிகம்ஸ் 4 அண்ட் 2 பிகம் 12 எயிட்டு சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்னமோ 4 வெரி குட் நெக்ஸ்ட் ஆல்ஃபர் டவுன் த நெக்ஸ்ட் நம்பர் வாட்ஸ் த நெக்ஸ்ட் நம்பர் 1 ரைட் 1 நெக்ஸ்ட் ஆல்ஃபர் சீட் எஸ் வெரி குட் 8 × 600 4800 9 × 600 5400 ஸோ யூ கேன் ரைட் 8 ஸோ 8 × 600 4800 ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஆல்ஃபர் சப்ராக்ட் 1 ஜீரோ சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்னமோ 9 ஜீரோ சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்ன 9 8 எயிட் சப்ராக்ட் பண்ண 0 4 4 சப்ராக்ட் பண்ண 0 இப்போ நெக்ஸ்ட் எனி நம்பர் இஸ் ஆல்சோ தட் ஓகே ஜஸ்ட் யூ கேன் ஸ்டாப் இதோ நம்பர் இஸ் ஸ்டாப் ஓகே வாட்ஸ்அப் கொஸ்டின் கொஸ்டின் ஈக்குவல் டு 88 கொஸ்டின் ஈக்குவல் டு 88 ரிமைண்டர் ஈக்குவல் டு 91 ஸோ எப்போதுமே டிவைஸை விட டிவைடட் நம்பர் ஸ்மாலஸ்டாக இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் நெக்ஸ்ட் ஒரு நம்பரை எடுத்துக்கோங்க ஓகேவா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க How many 600s also there? How many 50s also there? How many 100s also there? How many 800s also there? Check for it. Okay? Bonus statement problem. இப்போ ஸ்டேட்மெண்ட் ப்ராப்ளமில் நமக்கு இங்கே என்ன வரும் அப்படின்னா ஆடிஷன் சப்ட்ராக்ஷன் மல்டிப்ளிகேஷன் நமக்கு என்ன வரும் ஒரே ஒரு ஆன்சர் மட்டும்தான் நமக்கு வரும் இல்லையா இந்த டிவிஷனில் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் 2 ஆன்சர் குவாஷின் அண்ட் ரிமைண்டர் ஓகேவா சம்டைம் குவாஷின் நமக்கு ஆன்சராக வரும் ஸ்டேட்மெண்ட் ப்ராப்ளம் பொறுத்த வரைக்கும் அதேமாதிரி சம்டைம் ரிமைண்டர்ன்றதே நமக்கு என்ன வரும் ஆன்சராக வரும் ஓகேவா அது வந்து நமக்கு கிவன் ஸ்டேட்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்து குவாஷின் ஒரு வேறு சப்போஸ் ஆன்சராக வரலாம் அதர்வைஸ் ரிமைண்டரும் நமக்கு ஆன்சராக வரலாம் ஓகேவா ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் த ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் இஸ் த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் இஸ் 22,120 இந்த நம்பரை நான் ப்ராடக்ட் பண்ணால் அதோட ஆன்சர் 22,120 இஃப் ஒன் ஆஃப் த நம்பர் இஸ் 35 அது ஒரு நம்பர் வந்து என்னமோ 35 ஃபைவ் தான் அதர் நம்பர் என்னன்னு கேட்டு ஓகேவா ஸோ சொல்யூஷன் த ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் ஃபஸ்ட்டு எப்போதுமே ஸ்டேட்மெண்ட் ப்ராப்ளம் டிவிஷன் பொறுத்த வரைக்கும் கிவன் என்ன வாட்ஸ் கொஸ்டின் என்னன்றது பார்க்கணும் இவன் என்ன கொடுத்துருக்காங்க ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் இந்த நம்பரை நீங்கள் ப்ராடக்ட் பண்ணுறீங்க இந்த ரெண்டு நம்பரையும் ப்ராடக்ட் பண்ணால் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து என்னமோ 22,120 அதில் இஃப் ஒன் ஆஃப் த நம்பர் இஸ் 35 ஸோ அந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் நமக்கு என்னென்னு தெரியும் 35 தெரியும் ஓகே ஸோ ஃபைன்லி அது வாட்ஸ் அதர் நம்பர் என்னன்னு கேட்டுருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு எப்போதுமே என்ன செய்யணும் கிவன் ஸ்டேட்மெண்ட் என்ன ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் இந்த நம்பர் ப்ராடக்ட் பண்ண ஆன்சர் என்ன 22,120 ஒன் நம்பர் ஈக்குவல் டு 35 இந்த கொஸ்டின் என்ன அதர் நம்பர் அப்போ அதர் நம்பர் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது வெரி குட் 22,120 35 நம்ம டிவைட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குமா வாட் இஸ் த அதர் நம்பர் ஸோ அதர் நம்பர் என்னென்னு தெரியும் ஓகேவா இப்போ டிவைட் பண்ணலாம் பர் 22,120 ஸோ அதுக்கு ரைட் த டேபிளே நீங்கள் ரைட் மார்ஜின் ஸோ ஃபர்ஸ்ட் 35 இஸ் ஆல்சோ டூ டிஜிட் நம்பர் ஸோ ஃபஸ்ட் ஐ ஹேவ் டு டேக் ஃபர்ஸ்ட் டூ டிஜிட் நம்பர் So, first two digit number is also smallest number. So, I have to take first three digit number 221. I'll have to see the table whether 635 is 210, 735 is also 245. So, just I have to take 635 is a 210. 635 is a 200. 1635 is the paper answer is 210. Okay. So, next, subtract this number. 1 and 0 subtract the answer is 1. ஸ்டூடெண்ட் ஒன்று சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்ன ஒன் நெக்ஸ்ட் சப்ராக்ட் டூ சாரி ஸ்டூடெண்ட் டூ சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்னமோ ஜீரோ நெக்ஸ்ட் ஐ கேன் டவுன் த நம்பர் டூ 112 112 335
105 430 पैसे 140 अपन हम इधर स्टॉप करने को वेरी गुड 3 में स्टॉप करना को अब 335 मल्टीप्लाई करना आंसर है ना 330 पैसे 105 सो यू कैन राइट 105 नेक्स्ट यू कैन सब्ट्रैक्ट 205 सब्ट्रैक्ट करना हो नो जस्ट यू कैन बोरो वन नंबर गेन वन इज 0 2 बिकम्स 12 12 में 5 सब्ट्रैक्ट करना आंसर है ना 7 So next, I'll look down the next number. What's the next number? 0. What's the next number? 0. Next, I'll look check. How many 35 is also there in 17? So 17, la, how many 35? How many 35? Very good. 235. How many 35? 235. So 2 in 35 multiply one answer in 17. So next, you can subtract. Answer in the number? 0. Answer in the number? 0. What's the other number? The other number equal to 632. So, if you make wash and reminder check. Reminder is 0. 0 is the chance. In a 35, 0 multiply, what answer? 0. If you want to multiply any number into 0, you can get the answer is always 0. Answer is 0. Now, what answer is wash? Wash is the answer. Other number is 632. 631. 32 33 மல்டிப்ளை பண்ணாதான் நமக்கு என்ன ஆன்சர் வரும் கிவன் ஆன்சர் ஓகேவா ஸோ எப்போதுமே அதர் நம்பர் ஹவு மெனி அப்படின்னு வந்தாலே நமக்கு என்ன ஆன்சர் தான் வருமோ வாஷிங் தான் வரும் ரிமைண்டர் எப்போ ஆன்சராக வரும் அப்படின்னா பேலன்ஸ் என்ன லெஃப்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட் என்ன லெஃப்ட் ஆஃப் த பிளே க்ரௌண்ட் லெஃப்ட் ஆஃப் த லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்னு வரும்போது நமக்கு எது ஆன்சராக வரும் ரிமைண்டர் ஆன்சராக வரும் ஓகே ஸோ த ஆன்சர் What's the other number equal to 632. So all of you write the answer. Other number equal to 632. Okay. So the other number equal to 632. All of you write the answer. Other number equal to 632. So listen, so first example, second example konja different are, okay va? Five friends together purchased cricket kit for ₹7,925. Find the money contributed by each child. Contributed by each child. So in the statement problem, each vandhadna, adhu vandha enna solliralam director namo idhu vandha enna solliralam division sum nu namo solliralam. Okay va? So total amount kodutha namo enna question kekpaanga each அப்படிங்கிற கொஷின் வந்ததுனாலே அது வந்து என்ன ப்ராப்ளம்மா டிவிஷன் ப்ராப்ளம் ஓகே பாரு ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் ஹவு மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணாங்க கிரிக்கெட் கிட் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க ஸோ அந்த டோட்டல் அமௌண்ட் என்னன்னு கொடுத்தாங்க என்ன கொஷின் கேட்டாங்க ஈச் சைல்டு ஒரு சைல்டுக்கு எவ்வளோ காஸ்ட் வரும் இதுதான் கொஸ்டின் ஓகேவா இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் கரெக்டாக வரும் ராங் ஏன்னா மல்டிப்ளை எப்போ வரும் ஒன்று கொடுத்தா ஸோ மெனி என்னன்னு கேட்பாங்க அதுதான் வந்து எனக்கு மல்டிப்ளை இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க டோட்டல் அமௌண்ட் கொடுத்து ஃபைவ் மெம்பர்ஸ் ஆர் ஆல்சோ பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க அப்போது ஒரு ஈச் சைல்டு அப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கு எவ்வளோ வரும் ஓகேவா ஸோ ஒரு சாரி ஈச் சைல்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் இதுதான் வந்து நமக்கு வந்து என்னமோ கொஸ்டின் சரி ஃபஸ்ட்டு கிவன் ஸ்டேட்மெண்ட் என்னென்ன கிவன் இருக்குது ஹவு மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஆல்சோ த ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் வெரி குட் நெக்ஸ்ட் ஃபஸ்ட் கிவன் அனதர் ஸ்டேட்மெண்ட் வெரி குட் டோட்டல் காஸ்ட் ஈக்குவல் டு 7,925. So 7,925 லேருந்து எதை நம்ம டிவைட் பண்ணணும் ஹவு மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ அந்த ஃபைவை நம்ம டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் ஒரு ஈச் சைல்டோட கான்ட்ரிபியூஷன் என்னங்கிறது நமக்கு தெரியும் ஓகேவா ஸோ லிசன் மணி கான்ட்ரிபியூட்டட் பை ஃபைவ் சில்ட்ரன் ஸோ இந்த அஞ்சு சில்ட்ரனும் சேர்ந்து தான் அந்த கிட்டை வாங்கியிருக்காங்க இல்லையா ஸோ அவங்களோட மணி அமௌண்ட் வந்து என்ன கொடுத்துருக்காங்க டோட்டல் அமௌண்ட் 7,925 நமக்கு என்ன கொஸ்டின் கேட்குறாங்க ஈச் சைல்டோட கான்ட்ரிபியூட் என்னன்னு கேட்குறேன் ஸோ மணி கான்ட்ரிபியூட்டட் பை ஒன் சைல்டு சேர்ந்தால் ஈச் சைல்டு சேர்ந்து அப்போ ஒன் சைல்டு இது பண்ணுது அப்போ டோட்டல்லேருந்து நம்ம எதை டிவைட் பண்ணுவோம் ஹவு மெனி ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸை டிவைட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் ஈச் சைல்டோட கான்ட்ரிபியூட் என்ன ஓகேவா ஸோ அதுக்கு டிவைட் 7,925 பை 5 ஸோ இதில் எதால் டிவைட் பண்ணுமா ஃபைவ் டிவைட் பண்ணுவோம் ஓகே ஸோ ஃபைவ் இஸ் ஆல்சோ ஒன் டிஜிட் நம்பர் ஸோ ஃபஸ்ட் ஐ ஹவ் டு டேக் ஃபஸ்ட் ஒன் டிஜிட் நம்பர் 7 இஸ் ஆல்சோ பிக்கஸ்ட் நம்பர் இப்போ 7 ஃபைவ் ஹவு மெனி டைம்ஸ்
Very good. 1 carries 1, 5 is 5. Next, 7 is subtract 7 and 5 is subtract 1 and 0. 2. Next, down the next number 29. Now, how many 5 is also? That is say the 5 table. Very good. 5 5 is 25. But 9 and 5 is subtract 1 and 0. 4. Next, all of you down the next number 2. How many 5s are also there? Very good. 8 5s are. So 8 5s are 40. You can write the answer 40. Next, you can subtract 2 and 0 subtract 1 answer in 2. 4 and 4 subtract 1 answer in 0. What's the next number? 5. All of you down the next number 5. 25. How many 5? Very good. 5 5s are 25. So next, you can subtract. What's the quotient? Quotient equal to 1580. What's the remainder? Remainder equal to 0. Now each child will pay for 1585. So each child contributed by 1585. So எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், நம்ம டிவைட் பண்ணக்கூடிய ஆன்சர் வந்து இது கீழே தான் இது மாதிரி இல்லை மார்ஜினில் இருக்கும். எப்போதுமே இந்த ஸ்டேட்மெண்ட் கீழே தான் வந்து என்ன செய்யணுமா, டிவிஷன் சம்மை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் கீழே தான் டிவிஷன் இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அவர்கிட்ட ஆன்சர் த மணி கான்ட்ரிபியூட்டட் பை ஈச் சைல்டு ஈக்குவல் டு ருபீஸ் 1585. நெக்ஸ்ட் திஸ் அ ஹோம்ஒர்க் செஷன். ஹோம்ஒர்க் செஷன் செல் ப்ராக்டிஸ் 5D. 5Dல 4th சம் நான் அந்த சம்மே போர்டில் நோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இந்த சம்முக்கு எனக்கு ஆன்சர் என்ன சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ ஆன்சர் எங்கே இருக்கணும்? உங்களுடைய நோட் புக்கில் இருக்கணும். உங்கள் டேட் போட்டு அண்ணனே கொடுக்கக்கூடிய ஹோம்ஒர்க்கை ப்ராப்பராக எழுதுங்க. பாரு, ஃபோர்த்து கொஷின். மம்தா ஹேஸ் பெய்ட் ருபீஸ் 2250 ஃபார் 9 புக். ஹவு மச் டிட் ஷி பே ஃபார் ஈச் புக்? ஸோ அவங்க பாரு எத்தனை புக்ஸ் வாங்குறாங்க? 9 புக்ஸ். 9 புக்ஸில் அவன் எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கா? 2250 ருபீஸ் பே பண்ணிடுச்சு. என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? ஈச் புக்கோட காஸ்ட் என்ன? ஸோ ஈச்னு வந்துட்டு நமக்கு டிவிஷன் தான் அது தெரியும். ஸோ இப்போ நமக்கு டோட்டல் காஸ்ட் என்ன? 2250. எவ்வளோ புக்ஸ் அவன் வாங்கியிருக்கா? 9 புக்ஸு. அப்போ எது அங்கே நம்ம டிவைட் பண்ணோம்? 2250 9 டிவைட் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? ஈச் புக்கோட காஸ்ட் என்ன? ஓகே. ஸோ ஆல் ஆஃப் யூ டூ யுவர் ஹோம்ஒர்க் இன் யுவர் நோ. ஓகே, all of you do very properly.